வெல்கம் டு ஹோம் வித் அனு. நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கனும் வந்து கிளிக் பண்ணுங்கள். அன்றைக்கி டே ஒரு சில மாற்றங்களோட சூப்பராக ஸ்டார்ட் ஆச்சு. ஃப்ரிட்ஜை நான் எப்படி க்ளீன் பண்ணுவேன் ஒரு சில டிப்ஸோடு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஃப்ரிட்ஜ் வந்து ஃபஸ்ட்டு மாவுலாம் பொங்கி இருந்துச்சு. சரி, அதுக்காக தான் ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் துடைச்சிட்டு தான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுருந்தேன். நம்ம கிளாஸ் வந்து எப்போவுமே வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வெயிலில் போய் டைரெக்டாக வைக்காதீங்க. ஏன்னா வந்து அது ப்ரோக் ஆகிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. நீங்கள் ஃபேன் காற்றுலேயே ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் துடைச்சிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜ்குள்ளே வந்து எடுத்து செட் பண்ணி வைக்கலாம். வீட்டு குட்டீஸ்க்கு அடிக்கடிக்கு ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுற பழக்கம் இருக்குது. அது எதுக்காக ஓப்பன் பண்ணுவாங்கன்னு அவங்களுக்கும் தெரியாது. கேட்டால் சும்மா மம்மி விளையாடுறேன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் சரி குட்டி பாப்பா வந்து ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணாமலே விட்டுருந்தா மாவு ஃபுல்லாக பொங்கி எல்லாமே வந்து வழிஞ்சி அப்படியே ஃப்ரிட்ஜ் ஃபுல்லாக ஆகிடுச்சு. அதுக்காக தான் ஃபஸ்ட்டு வாஷே பண்ணேன் நான் எல்லாத்தையுமே. இந்த ஷீட் வந்து நான் மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன் ஒரு 3 years பேக்கு. 217 rupeesக்கு 6 ஷீட்டும் அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணுற அந்த புடிக்குமே வந்து கவர் சேர்த்து கொடுத்துருந்தாங்க. நல்லாவே லைஃப் வருதுங்க. ஜிப்லாக் பவுச் வந்து 10 பீஸ் வாங்கியிருந்தேன். 126 rupees தான். அதுவுமே நம்ம வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அந்த ஜிப்லாக் வந்து இருக்கிறதுனால நம்மளுக்கு ஈஸியாக எதுவுமே வந்து வெளியே வந்து வராது. இதோடைய லிங்க்லாம் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது வந்து இந்த லெமன் ஜூஸ்க்காக சர்பத் வந்து வீட்டிலேயே ரெடி பண்ணது. இதோடைய ரெசிபி வேணும்னா கேளுங்க. லெமன் ஜூஸ் அப்போ நம்ம லெமன் பிழிஞ்சிட்டு இந்த சர்பத் ஒரு ஸ்பூன் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டா போதும். நம்ம சுகர்லாம் ஆட் பண்ண வேணாம். டேஸ்ட் நல்லாயிருக்கும். கெட்டு போகாமலேயும் இருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வெஜிடபிள் பேஸ்கெட்டில் டொமேட்டோவும் வந்து ஃபில் பண்ணி வச்சுட்டேன். நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் வந்து ஸ்டோர் பண்ணும் போது ஒரு கண்டெய்னரில் வந்து டிஷ்யூ போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா தாராளமாக 2 weeks வரைக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். லெமனும் சரி, நம்ம லெமன் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது டேரெக்டாக அப்படியே வைக்காமல் ஒரு பாட்டிலில் வந்து தண்ணி ஊற்றிட்டு அந்த லெமனை ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். வெஜிடபிள்ஸ்லாம் நம்ம தேவைக்கு அப்பப்போ வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டா அது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த வெஜிடபிள்ஸ்லாம் மேலே நம்ம டெரஸில் வந்து காய்ச்சது தான். வெண்டைக்காய், காராமணி, அவரைக்காய். சரி, அதை வந்து நாளைக்கு ஏதாவது பொரியல் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து ஜிப் பவுச்சில் தான் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தேன். இதை நான் நாளைக்கே சமைக்கிறதுனால டிஷ்யூலாம் போட்டு வைக்கல, அப்படியே டேரெக்டாக வச்சுட்டேன். சரி, நாளைக்கு தானே சமைக்க போகிறோம், எதுக்கு டிஷ்யூ போட்டு வைக்கணும்னு சொல்லிட்டு. நம்ம என்ன தான் கடையில் வாங்கி வெஜிடபிள்ஸ் சமைக்கிறதோட நம்ம டெரஸில் வந்து நம்மளே வச்சு அதை வளர்ந்து அதில் சமைக்கும் போது அது ஒரு தனி ஸ்பெஷல் தான். பச்சை மிளகா கூட நம்ம டெரஸில் காய்ச்சினது தான். அது எல்லாமே பேக் பண்ணி வச்சுட்டேன். இந்த பக்கம் வந்து சைடில் ஃப்ரிட்ஜ் டோர் சைடில் வந்து வேர்க்கடலை, ஏலக்காய், அதுக்கப்புறம் மவுல்லாம் கொஞ்சம் இருந்துச்சு. அதையுமே வந்து கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டேன். சாசஸ்லாம் கொஞ்சம் மேலே எடுத்து வச்சுட்டேன். அது கொஞ்சம் அடிக்கடிக்கு எடுக்கிற பொருள்ன்றதுனால அப்படியே வச்சுட்டு நான் மோஸ்ட்லி கடலை மாவு, ராகி மாவுலாம் வந்து ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். அப்போ தான் வண்டு பிடிக்காமலேயும் இருக்கும். மேலே ஃப்ரீசரில் வந்து ஐஸ் க்யூப்ஸ் தான் மோஸ்ட்லி இருக்கும். பட்டர் வச்சுருப்பேன். வேறு எதுவும் வந்து ஃப்ரீசரில் வந்து வைக்க மாட்டேன். ஒரு வழியாக கீழேயும் வந்து எல்லாமே ஃபுல்லாக அடுக்கியும் வச்சாச்சு. கீழே வந்து நான் என்னென்ன வச்சுருக்கேன்னு சொல்கிறேன் வாங்க. கேர்டு, அதுக்கப்புறம் டொமேட்டோ கெச்சப் கொஞ்சோன்னு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து மைதா மாவு, தயிர், கார்ன்ஃப்ளவர், ஊறுகாய் வந்து வெளியவும் கொஞ்சம் இருக்கும், ஃப்ரிட்ஜ்லேயும் வந்து எப்போவுமே வச்சுருப்பேன். கருவேப்பிலை, அந்த லீவ்ஸ் எல்லாமே, மாவு கொஞ்சோண்டு, தக்காளி, வெஜிடபிள்ஸ், அவ்வளோதான். இந்த சைடில் வந்து மோஸ்ட்லி நம்ம என்னென்ன திங்ஸ் அடிக்கடிக்கு யூஸ் பண்ணுறோமோ அதை தான் வந்து இந்த டோர் சைட்லேயுமே வந்து வச்சுருக்கேன். இப்படி தான் என்னுடைய ஃப்ரிட்ஜை வந்து நான் ஆர்கனைஸ் பண்ணுவேன். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு உங்கள் எல்லாருக்குமே தேங்க்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.